கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வசனம் 1 சாமுவேல் 16 அதிகாரம் 7 மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். 1 சாமுவேல் 16 அதிகாரம் 7 மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். நிச்சயமாங்க இந்த உலகத்துல உங்க முகத்தை பார்த்து பழகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உங்கள் முகம், உங்கள் சொத்து சொகத்தை பார்த்து பழகிறவங்க அநேகம் இருப்பாங்க. ஆனால் கர்த்தர் உங்கள் இருதயங்களை பார்க்கிறார். நீங்கள் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் உங்கள் மனசு பார்க்குறாரு. கர்த்தர் உங்கள் இருதயத்தை பார்க்குறாரு. அவருக்கு உங்கள் இருதயத்தை ஒப்பு கொடுங்க. என்ன கஷ்டம் இருந்தாலும் கவலையாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லுங்கள். மனுஷங்கிட்ட சொன்னால் ஒன்றும் ஆகாது. கர்த்தர் உங்கள் இருதயத்தில் இருக்க எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். நிச்சயமாய் உங்கள் இருதயங்கள் திறந்து அவரிடம் பேசுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.